பாருங்க மாலை பொழுது கத்துனாக்க நட ஆரம்பிச்சாச்சு. பாருங்க 2 அடிக்கு ஒரு செடி, வாய்க்கால் வந்து 3 அடி கேப்புக்கு வரலாம். பாருங்க எங்கள் அம்மா, ஐயா, சித்தி, எங்கள் அப்பா எல்லாம் நட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட்டே ஒரு தண்ணி வந்து விட்டாச்சு, ஏன்னா கொஞ்சம் வந்து மண் கூலிங்காக விட்டுணும். இப்போ வந்து 2வது தண்ணி விட்டுட்டு பாருங்க அது ஃபுல்லாக நட்டுட்டு போயிடுச்சு. ஆனால் இது ஃபுல்லாக இருக்குது, ஒரு 4-5 கால் அந்த சைடு இருக்குது. ஒரு 7-8 பேர்